ஹலோ நண்பா, இன்னைக்கு வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யாரை பற்றி இல்லை, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் மற்றும் இன்ட்ராக்டிவான டாபிக். ஸோ இந்த வீடியோ அது எதை பற்றி இருக்க போகும்போதுனா, இவரோட பேரை கேட்டாலே இந்த மாதிரி பாட்டு தான் அவங்க மைல்டுகளோடும். ஸோ இந்த மாதிரியான பாட்டு தான் அவங்க மைண்டுக்குள்ளே ஓடும். ஸோ இந்த மாதிரி பாட்டு ஒன்றால் அது யாருன்னு உங்களால் கண்டிப்பாக முடியும். அது யாருன்னா பில் கேட்ஸ் பற்றின கதை தான். இந்த ஃபுல் ஸ்டோரி பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக அவங்களை இன்ட்ராக்ட் பண்ணுற விதமாக இருக்கும். மற்றும் பில் கேட்ஸ் அவர் வாழ்க்கையில் என்னென்னலாம் செஞ்சு முன்னிலைக்கு வந்தார் தான். ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ போகிறக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது பக்கத்தில் பெல் ஐக்கனில் ஆல்னு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெருவில் போகிற வரவெல்லாம் நிப்பாட்டிட்டு உனக்கு யாரை பற்றி ஆகணும், யாரை மாதிரி ஆகணும் ஆசைப்படுறேன்னு கேட்டால் கண்டிப்பாக எல்லோரும் பில் கேட்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பில் கேட்ஸ் மட்டும் இல்லை, உலகத்தில் பணக்காரர் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் உலகத்திலே ஃபஸ்ட்டு பணக்காரர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பில் கேட்ஸ் தான். சரி, இவர் எங்கே பிறந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் சியாட்டில் அப்படி தான் 28 அக்டோபர் 1955 ஆண்டு தான் அவர் பிறந்திருக்காரு. யாருக்கு பிறந்தான்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் கேட்ஸுக்கும் மேரி கேட்ஸுக்கும் மகனாக பிறந்திருக்காரு. ஸோ உங்கள் அப்பா அம்மா ரொம்பவே பிஸியான மேன். ஸோ அவங்க வீட்டுக்கு நிறைய பேர் வந்து போகிற பழக்கம் உண்டு. ஸோ அதனால் அவங்களும் கொஞ்சம் ரிச்சாக இருந்திருக்காங்க. அதை பார்த்த பில் கேட்ஸும் நம்மளும் இந்த மாதிரி ஆகணும்னு ஒரு சின்ன வயசில் வந்து ஆசையே இருந்திருக்கு அவருக்கு. ஆனால் இவர்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, படித்ததை உடனே மறந்து போயிடுவாராம். ஸோ ஸ்கூலில் அதனால் எதுவுமே மைண்டில் வச்சுக்கிற முடியாத ஒரு சூழ்நிலை அவருக்கு இருக்குது. ஸோ அந்த பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம மகனை எப்படி விட்டால் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூலில் போய் சேர்க்குறாங்க. அந்த ஸ்கூலில் என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் எல்லாமே ஃப்ரீ தான் இங்கே யூஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போலாம் நம்ம யூஸ் பண்ண மாதிரி கம்ப்யூட்டர் அங்கே இருக்காது. ஸோ அந்த மாதிரி அங்கேலாம் பே பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் அவங்க ஸ்கூலில் வந்து அதில் பே கிடையாது, நீங்கள் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இவருக்கு ரொம்பவே அதை யூஸ் பண்ணனால கம்ப்யூட்டர்னு அப்படின்ற ஒரு கணினி ரொம்பவே பிடிச்சி போயிருக்கு இவருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம படித்ததான் ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து ஒரு எக்ஸிபிஷன் கூட்டி போகிறாங்க. ஸோ சயின்ஸ் எக்ஸிபிஷன் கூட்டி போகிறாரு. ஸோ அதில் இந்த மாதிரி ஆராய்ச்சிலாம் பார்த்தோன்னே நம்மளும் ஒரு பெரிய ஆளாக வரேன்னா அது சயின்ஸால் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஸோ ஸ்கூலில் என்ன தான் ஃப்ரீயாக கொடுத்தாலும் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் இல்லையா, அவருக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது. ஸோ கம்ப்யூட்டர் ஃப்ரீனால் இவர் ரொம்பவே யூஸ் பண்ணிவிட்டு அதில் அடிக்டிவும் ஆகிறாரு. அந்த ஸ்கூல் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா லேக் சைட் ஸ்கூலு தான். அந்த ஃப்ரீயாக கொடுக்குற கம்ப்யூட்டர் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா லேக் சைட் ஸ்கூலில் தான் படிக்கிறாரு. அப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த ஸ்கூலில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் நம்ம ஸ்கூலில் இருந்து ஃப்ரீயாக கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா அவங்களுக்கும் வருமானம் வரணும் இல்லையா, அதனால் இனிமேல் காசு பற்றி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டோன்னா பில் கேட்ஸ் வந்து உடனே ரொம்பவே எரிச்சலாகிறாரு. என்னடா ஃப்ரீயாக தானே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க எனக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா ஒரு இடத்துல போய் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு, காசு கட்டி யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா ஒரு அடிக்டிவ் ஆனனால அங்கே யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த கம்ப்யூட்டரில் சில பல பிரச்சனைகள் வருது. அந்த காலத்து கம்ப்யூட்டர் வந்து நம்ம சின்னதாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது இல்லையா, ரொம்பவே பெருசாக இருக்கும். ஸோ அந்த கம்ப்யூட்டரில் என்னென்ன ஆராய்ஞ்சு கம்ப்யூட்டர் சென்டர் கார்பரேஷன், அந்த கம்ப்யூட்டர் சேர்ந்தது வந்து கம்ப்யூட்டர் சென்டர் கார்பரேஷனில் இவர் போய் அந்த குறைபாடெலாம் சொல்கிறாரு. ஸோ அதை சொல்லி முடிச்சோன்னா அவங்க கம்பெனிக்கே ரொம்ப ஷாக் ஆகிடுது. என்னப்பா தம்பி, நீ எப்படி இவ்வளோ அறிவாளியா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்பெனியை உங்களுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கம்பெனியில் இந்த ப்ராடக்ட்டை அவங்க ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. ஸோ இவங்களும் பில் கேட்ஸுக்கு இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷமாயிருது. ஸோ பில் கேட்ஸும் இதை ஃப்ரீயாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இதை சான்ஸ் எடுத்துக்கிட்டு அவரோட ஃப்ரெண்டு போல் ஆலன் அப்படின்னோட ஃப்ரெண்டு, இவர் வந்து 3 வயசு மூத்தவர் பில் கேட்ஸோட. ஸோ 2 பேருமே கணினி பற்றின ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால 2 பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு இந்த சான்ஸ் கிடச்சோன்னே 2 பேருமே ப்ரோக்ராம் கற்றுக்கிற ஆரம்பிக்கிறாங்க. ப்ரோக்ராம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் நம்ம சாஃப்ட்வேர்லாம் டெவலப் பண்ண முடியும். ஸோ ப்ரோக்ராம் படித்தா தான் சாஃப்ட்வேர் டெவலப் ஆகும். ஸோ சின்ன சின்ன ப்ரோக்ராம்ஸாக கற்றுக்கிட்டவங்க கொஞ்சம் ஒரு படி மேலே போய் நிறைய ப்ரோக்ராம்ஸ் கற்றுக்கிட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்க ப்ரோக்ராமுக்குன்னு தனியாக ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. அது என்ன பேர் பார்த்தீங்கன்னா நெக்ஸைட் ப்ரோக்ராமர்ஸ். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ப்ரோக்ராமிங் டீம் நேமாம். அப்புறமா அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து என்னடா நம்ம மகன் எப்படி இருக்கான், எப்படி இருந்தால் வாழ்க்கையில் எப்படி முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பில் கேட்ஸ் வந்து சட்டம் படிக்க அனுப்புகிறாங்க. ஸோ சட்டம் படிக்க பில் கேட்ஸுக்கு சத்தியமாக இன்ட்ரெஸ்ட் இல்லையாம். ஸோ
என்னதான் பேரண்ட்ஸ் சொன்ன எவ்வளோ நாள் கேட்கலனாலும் இனிமேல் கேட்டு தானே ஆகணும். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு காலேஜில் படிக்கிறாரு. ஆனால் அவங்களோட ஃப்ரெண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, ஃப்ளோ லேலன், அவருக்கும் இவர் போகிறது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஸோ 2 பேருமே இதை சான்ஸாக யூஸ் பண்ணிக்க முடியாது. ஏன்னா 2 பேருமே பிரிந்தனால ப்ரோக்ராமிங் வந்து ரொம்பவே கம்மியாயிருச்சு. சரி, நம்ம ஃப்ரெண்டு தான் வேறு காலேஜில் சேர்ந்துட்டான், நம்மளும் பக்கத்தில் போய் ஒரு பேங்க்கில் சேர்ந்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பேங்க்கில் போய் சேர்றாரு. சேர்ந்து அப்படியே 2 பேரும் வேலை பார்த்துக்கிட்டே சம்பாதிச்சுட்டே ப்ரோக்ராமிங்கும் டெவலப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்ற டயத்தில் அவங்களுக்கு ரொம்பவே பில்கேட்ஸ் இருந்த மைண்டில் என்ன இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏன் எல்லார் வீட்லேயும் ஒரு கம்ப்யூட்டர் சத்தியமாக இருந்தே ஆகணும், அப்படி இருந்தால் தான் மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்ப்யூட்டர்ன்ற விஷயத்த மக்களிடம் எல்லாரிடம் பரப்பணும். ஸோ அப்படின்றத ஏன்னா ஏன் எல்லோரும் வாங்கலைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் கம்ப்யூட்டர்ன்றது ரொம்பவே ரிச்சான ஐட்டம். ஸோ கம்ப்யூட்டர்ன்ற எல்லா வீட்லையும் இருக்காது, ஒரு சென்டராக தான் இப்போ யூஸ் பண்ண முடியும், அதுவும் காசு கட்டி தான் யூஸ் பண்ண முடியும். நம்மளே என் வீட்லேயே கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும். ஸோ அப்படி தான் இவருக்கு யோசனை தோண்டிருக்கு. ஸோ போல் ஆலனும் இவரும் சேர்ந்து ரொம்பவே ப்ரோக்ராமிங்ஸ்லாம் டெவலப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இதுக்காண்டி. ஏன்னா ப்ரோக்ராமிங்ஸ் டெவலப் பண்ணி அவங்களே ஒரு கம்ப்யூட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணால், அதுவும் சீப்பஸ்ட் ரேட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணால் மக்கள்லாம் வாங்குவாங்க இல்லையா. அதனால் இவங்க 2 பேருமே சேர்ந்து ஒரு ப்ரோக்ராம் க்ரியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு கம்பெனி வந்து இந்த மாதிரியான ப்ரோக்ராமிங்கை வெளியிட்டுருது. ஸோ இவங்களுக்கு லாஸ் தானே, ஏன்னா இவங்க ப்ரோக்ராமிங்கை வேறு ஒரு கம்பெனி கண்டுபிடிச்சி அது ஏற்கனவே ரிலீஸும் ஆயிடுச்சு. அதனால் இவங்களுக்கு லாஸாகவும் ஆயிடுது. சரி, எவன் எப்படி போனாலும் நம்ம தனி வழியில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஆரம்பித்த கம்பெனி நேரம் பார்த்தீங்கன்னா அதான் மைக்ரோசாஃப்ட். நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்க எல்லா விண்டோஸ்லேயும் மைக்ரோசாஃப்ட் ஒரு அடிப்படையாக இருக்கும். மைக்ரோசாஃப்டின் ப்ரோக்ராமிங்கு எல்லா வர கம்ப்யூட்டர்ஸில் எல்லா கம்ப்யூட்டர்ஸ் இங்கே MS ஆஃபீஸ் இந்த மாதிரியான அப்ளிகேஷன்ஸ்லாம் மைக்ரோசாஃப்ட் டெவலப் பண்ண ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ தான் MS ஆஃபீஸில் எல்லாமே அவைலபிள். ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 தான் இருக்குன்னு நினைக்கிறேன். MS வேர்டும் MS பவர் பாயிண்ட் தான் இருந்துச்சு. ஸோ அந்த காலத்தில் 2 தான் இருந்துச்சு. இப்போ தான் MS ஆஃபீஸ், MS வேர்டு, MS எக்ஸல் இந்த மாதிரி வரிசையாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ப்ரோக்ராமிங் பில்கேட்ஸ்லேருந்து வந்ததா. நம்ம இப்போ ஒரு கம்ப்யூட்டர்லேயும் பில்கேட்ஸோட வேர்வை கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு கம்ப்யூட்டர் பின்னாடி எவ்வளோ பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்குதுன்னு தெரியுமா? சரி, பில்கேட்ஸ் அதோடு நிறுத்தினாரா? இல்லை, மேலும் ப்ரோக்ராமிங் டெவலப் பண்ண ஆரம்பித்தார். ஒரு கம்பெனிலேருந்து இவங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் இன்வைட் பண்ண ஸ்பான்சர் வந்திருக்கு. ஸோ இதை வாய்ப்பாக நினச்சி இவர் ப்ராடக்ட் கேர் பண்ணியே கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ப்ராடக்ட் ரொம்பவே பிரபலமாகி ரொம்பவே இவரை ரிச்சாக ஆக்கியிருக்கு. ஸோ அந்த இதில் தான் இவர் ரிச்சாக இருக்கார். அந்த ப்ராடக்ட் வந்து இவங்களை தேடி வந்ததுனால தான் இவங்க ரிச்சாக இருக்காங்க. இடையில் சில பல சிக்கல்ஸ் வருது. அதெல்லாம் தாண்டி இவர் இது ஏன் கம்பெனிடா அப்படின்னு ஒரு திமிரோட கடைசி வரைக்கும் முன்னிலை தான் இப்போ டாப்பஸ்ட்டு ரிச்சஸ்ட் மேனாக இவர் இருக்கார். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக என்ன பண்ணார் பார்த்தீங்கன்னா, Windows 1, Windows 2, Windows 3 இந்த மாதிரி வரிசையாக விட்டுக்கிட்டே வந்தார். ஸோ இப்போ ரீசெண்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா Windows 10. ஆனால் அந்த காலத்தில் Windows 95ன்னு ஒரு ஐட்டம் தான் இருந்துச்சு. ஸோ அந்த Windows 95 தான் எல்லோரும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ Windows 95 விட்டோன்னே ரொம்பவே ஒரு ப்ராப்ளம் ஆகி, ஸோ வேர்ல்டு ரிச்சஸ்ட் பர்சன் அப்படின்னா பில்கேட்ஸ் தான் அப்படின்னு ஒரு எண்ணத்தை மக்களிடம் நிலைக்க வச்சுருக்கு. ஸோ கம்ப்யூட்டரு இது சீப்பஸ்ட் இருக்கிறனால கம்ப்யூட்டர் எல்லா வீட்லையும் இருக்குனாலையா, அதனாலவே மக்கள் எல்லோரும் Windows 10 95 வாங்கி போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கோடிங் மாதிரி தான் கம்ப்யூட்டர் ஒர்க் ஆகிட்டு இருக்கும். ஆனால் இதுவே நம்ம ஜெராக்ஸாக போட்டு என்ன, அதாவது ஒரு கலர்ஃபுல்லாக கம்ப்யூட்டரை பார்க்கத்தா எப்படி இருக்கும். அந்த காலத்தில் கம்ப்யூட்டர் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த காலத்து கம்ப்யூட்டர் பார்த்திங்கன்னா இப்படி இருக்குது. ஸோ இந்த எண்ணம் வந்து பார்த்திங்கன்னா பில்கேட்ஸ்லேருந்து தான் இது அறிமுகமாக இருக்குது. ஸோ Windows அப்படி 95 போட்டதுக்கப்புறம் தான் மக்கள் இது செம்மையாக இருக்கே, இதை வாங்கி யூஸ் பண்ண, அதை வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப பெட்ரு, அதோட சீப்பஸ்ட்டு இதுதான் இதான். ஸோ அதனால் மக்களிடம் ரொம்பவே பிரபலமாகி இந்த Windows 95ன்றதை ரொம்பவே பிரபலமாகிக்கிட்டு, ஸோ இந்த பில்கேட்ஸ் என்ன பண்ண வச்சுருக்கு பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த விண்டோஸை பில்கேட்ஸை க்ரியேட் பண்ணியிருக்காரு. ஸோ விண்டோஸ் அப்படின்றது பில்கேட்ஸை ரொம்பவே ப்ராப்ளமாக்கி விட்டுருக்கு. அப்புறம் இது இடையில ஒரு அரக்கை வந்து நுழையிறான். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை, நம்ம ஆப்பிள் தான். ஸோ அந்த ஆப்பிள் வந்து இடையில நுழையும் போது பில்கேட்ஸை ரொம்பவே தடுமாறுறாரு. ஸோ ஆப்பிளோட ப்ரோக்ராமிங் பார்த்திங்கன்னா ரொம்பவே செம ஸ்பீடாகவும் செம இன்ட்ராக்டிவாகவும் இருக்கும். ஸோ மக்கள் விண்டோஸ்லேருந்து அதுக்கு போனதுக்கப்புறம் விண்டோஸ்க்கு ரொம்பவே கம்மியான வரவேற்பு தான் பெற்றிருக்கு. ஸோ இடையில ஆப்பிள் வந்தனால ஆப்பிள் தான் மக்கள் ரொம்பவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஆப்பிள் இதோட கொஞ்சம் ரேட்டு கூடனால ஆப்பிள் வந்து எல்லா வீட்டிலையும் யூஸ் பண்ணல. அதனால் பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் பெரிய பெரிய ப்ரோக்ராமிங்ஸ்லாம் தான் ஆப்பிள் வந்து யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் எல்லார் வீட்டில் இருந்து பார்த்திங்கன்னா விண்டோஸ் தான். எல்லார் வீட்டில் இருந்தனால ஆப்பிளோட விண்டோஸ்க்கு தான் அதிக ரேட்டிங்.
ஏன்னா 1-2 இண்டஸ்ட்ரியில் இருந்தால் பெரிய வரவேற்பு பெறாது. எல்லோரும் வீட்டில் இருந்தால் தான் விண்டோஸ்க்கு பெருசாக எதிர்பார்ப்பு பெற்றிருக்கு. ஸோ என்ன தான் பணக்காரர் இருந்தாலும் வரி கட்டி ஆகணும் இல்லையா? இவர் வீட்டுக்கு 6 கோடி ரூபா கட்டுறாராம். ஸோ ஒரு வீடு ரேட்டு என்ன ரேட்டு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ வரிலாம் எவ்வளோ கட்டுறாரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இவர் ரொம்ப நல்ல மனுஷனே சொல்லி ஆகலாம். ஏன்னா இவர் நிறையா ஃபண்டெலாம் க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ தன்னோட காசை தானே வச்சுக்காம அடுத்தவளுக்கும் செலவு பண்ணுறாரு. இந்த எண்ணம் அவருக்கு எப்படி வச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட அம்மா, ஏன்டா நீ இவ்வளோ சம்பாதிச்சு என்னடா பண்ண போகிற, மக்களுக்கு கொஞ்சம் கொடுத்து விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட நம்மையே எல்லா காசையும் வச்சுக்கணும், மக்களுக்கு உதவி செஞ்சால் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இந்தியாவிலையும் நிறையா ஃபண்ட்லாம் க்ரியேட் பண்ணியிருக்காரு. நரேந்திர மோடியோடையும் பேசி நிறையா ஃபண்ட்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி நாடாக சென்று ஃபண்டில் கொடுத்தனால இவர் பேர் ரொம்பவே பிரபலமாக இருக்குது. சரி நண்பா, பில்கேட்ஸோட எல்லா இன்ஃபார்ம் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஏதோ விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். இவருக்கு இடையில லாஸ் வந்தபோது என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, மொத்த பணத்தையும் செலவிட்டுட்டாரு. ஸோ அதனால் என்னென்னு பார்த்து பார்த்தீங்கன்னா, இவர் சொத்துன்றது இடையில இல்லாமல் போச்சாம். ஸோ அதுக்கு என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, என் மகனுக்கு சொத்து தேவையில்லை, அவன் உழைக்கிறதுனா உழைச்சி சம்பாதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுருக்காரு. ஸோ எந்த மனுஷன் இருந்தாலும் உழைச்சி தான் சம்பாதிக்கணும், அப்பா சொத்தை நம்பி இருக்கக்கூடாது தான் இது ஒரு லாஜிக்காக இருக்கும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ண கம்ப்யூட்டரில் பில்கேட்ஸோட வேர்வை இருக்கிறத மறந்துடாதீங்க. ஸோ